பேர் அகிலா. நான் திருப்பூரில் இருக்கேன். என்னோட ஃப்ரெண்டு மூலமாக தான் நான் PVH வந்தேன். PVHோட மெயின் விஷயம் என்னென்னா பிளெஸிங்ஸ் டு பீப்புள் அண்ட் ஹீலிங் பீப்புள். இது ரெண்டு வந்து மெயின் விஷயம். இது வந்து பிளெஸிங் கொடுக்கறது அப்படின்னா நம்ம எப்போவுமே நம்ம எந்த சுவாமி நினச்சி பண்ணுறோமோ அது நாம் சொல்லி, பட் அதனால நம்மளுக்கு பின் நாட்களில் நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாகவே இல்லாமல் PVHல வந்து பிராண்ட் கொடுத்துருக்காங்க. வி ஆர் ஜஸ்ட் அன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த பிராண்டை வச்சு நம்ம அவளை கேர் பண்ணும்போது அவளை ப்ளஸ் பண்ணவும் முடியாது, அவளை ஹீல் பண்ணவும் முடியாது வித்தவுட் அஃபெக்டிங் ஆர் செல்ஸ். நாமளும் பிளஸ்ட் ஆகிடும், அவளும் பிளஸ்ட் ஆகிடும். ஸோ பிளஸ்ஸிங் அண்ட் ஹீலிங் இஸ் அ மெயின் பார்ட். மோர் தென் எனிதிங் எல்ஸ் ப்ராஸ்பெரிட்டி பிளெஸிங்ஸ்னு ஒன்று. அது வந்து பணம் உங்களுக்கு எப்படி, நீங்கள் பணத்தை எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு அது உங்ககிட்ட வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சிம்பிள் மெத்தடில் சிவா சார் சொல்லியிருக்காரு. அதை தயவு செஞ்சு எல்லாரும் ஃபாலோ பண்ணுவோம். எல்லாரும் ஒரு காலத்தில் அம்பானி ஆகிடலாம். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ சிவா சார். தேங்க்யூ. வணக்கம், என் பேர் வந்து கார்த்திகேயன் சிவானந்தன். நான் மோதியோட PVH. நான் 2018 இந்த PVH ஃபாலோ பண்ணுறேன். அதாவது வந்து எனக்கு இருக்கிற பயங்கரமான பிரச்சனை இருந்துச்சு. எனக்கு மன பிரச்சனை, தூக்கம் கூட வராது. 94 kgs இருந்து நான் வெயிட் PVH ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இதில் ஃபாலோ பண்ண பிறகு 74 kgs வந்திருக்கேன். முதல்ல வந்து நான் 6 வாட்டி சாப்பிட்டேன். அது ஸ்ரீநிதி மேடம் கூட நான் சொல்லியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆகிட்டு சொன்னாங்க. அடுத்தது எங்களோட பசங்க வந்து பயங்கரமான பிரச்சனை. பசங்க என் குழந்தைக்கு வந்து மாதத்துக்கு 4 வாட்டி பிடிச்சி வந்து சாரு ப்ளஸ் பண்ண பிறகு இப்போ அந்த கிட்ஸ் வந்து மொத்தம் டோட்டல் கிட்ஸுன்றது வரதே இல்லை. இதுக்கு முன்னே ஒரு மாதத்துக்கு 4 வாட்டி கிட்ஸ் வந்துருச்சு. அதே போல் என் கனவு மனைவிக்கு 2 பேருக்கு எவ்வளோ சண்டை. இது நான் படிக்க இப்போ அந்த வீட்டில் அந்த பிரச்சனை இல்லை. சந்தோஷமாக இருக்குது. அனைவரும் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து கிளாஸ் பார்க்க இந்த கிளாஸ் எல்லாம் கேட்பேன். PVH வந்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இது உண்மை. இந்த உண்மை அனைவரும் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாம் தயவு செஞ்சு எல்லோரும் புதுசாக வாங்க, எல்லாம் கற்றுக்குங்க. இதில் டீச்சர்ஸ் எல்லாம் ஆந்திராவில் நல்லா டீச்சர்ஸ் இருக்காங்க, தமிழ்நாட்டில் நல்லா டீச்சர்ஸ் இருக்காங்க. எல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. சார் சொல்கிற மாதிரிலாம் சப்போர்ட் நல்லா அருமையாக இருக்குது. தயவுசெய்து அதே பணம் கூட பிரச்சனை இருக்குது. முன்ன வந்து நான் பணம் எவ்வளோ பணம் இருந்தாலும் சம்பாதிச்சாலும் பணம் நிற்காது என் கையில். இப்போ நான் ஒரு பணம் வந்து எனக்கு தனியாக நிற்குது. சார் பேசுகிறதுனால ப்ரிவேஷன் படிக்கிறதுனால இன்னும் நிறையா இருக்குது. சார் வந்து எங்கள் ஊர் வந்து ஆந்திரா வந்திருந்தார். ஆந்திரா வரும்போது ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருந்தார் வாட்டர் ஃபால்ஸுக்கு. அந்த இடம் வந்து பயங்கரமாக நெகட்டிவ் எனர்ஜி. சார் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் சார் அந்த பிளெஸிங் பண்ண பிறகு அந்த இடம் சுத்தமாக இருக்காங்க. கவர்மெண்ட் இறங்கியிருக்கு அந்த இடத்துல. சார் 19ஆம் தேதி வந்து அந்த இடம் பார்த்துருக்கு. 26ஆம் தேதி வந்து கவர்மெண்ட் இறங்கி அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. நல்லா சூப்பராக அவர் எந்த இடத்துல போய் எடுத்து வைக்கிறாரோ அங்கே பண்ணுறாரோ அந்த இடத்துல நல்லா நடக்கும். அது உண்மை. தயவுசெய்து யாரும் அனைவரும் இதை பாருங்க, செய்யணும். நன்றி. தேங்க்யூ சிவா சார். தேங்க்யூ சார். நான் மனோகரன் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். என்னென்னா எங்கள் பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீசிங் பிரச்சனை வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போய் பார்த்துருக்கோம். அப்போ பார்த்துட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டாக்டர்ஸையும் நான் போய் கேட்பேன், இது எப்போ குணமாகும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்போ அது கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இப்போ லைஃப் லாங் வந்து மருந்து மாத்திரை வந்து நீங்கள் எடுத்துக்கணும், இது வந்து தூசி இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்காக எனக்கு 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நீங்கள் இன்ஃபெக்ஷன் பக்கத்தில் பத்திரமா பார்த்துக்கணும். அதனால் தண்ணி அறையில் வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை, அதனால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். அதனால் வந்து எப்படி இதை நம்ம மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா, நான் நிறைய மாற்று மருத்துவம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை தேடி போனேன். அப்போ தேடி போகும்போது வந்து அக்குப்பச்சை பார்த்தேன், சித்தா மருத்துவம் பார்த்தேன். எல்லாத்துலேயும் போனதுனாக்கா அப்போதைக்கு ரிலீஃப் ஆகுது. ஆனால் திருப்பி வந்து காசுலாம் அதிகமாக செலவாகுது அவசரம். ஆனால் குணமான பாட்டில். ஆனால் அப்புறமேலே தான் எனக்கு சார் மூலிமா வந்து இந்த மாதிரி வந்து திருப்பூர் ஈரோட்டில் வந்து PVH கிளாஸ் நடக்குது, அங்கே வாங்க, இதை அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் PVH கிளாஸ் ஃபாலோ பண்ணேன். இது வரைக்கும் இன்றைக்கி 10th படிக்கிற என் பொண்ணு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் வாய்ப்புப்பட்டு ரேங்கே வராது. இப்போ 10th வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூல்லே 3வது ரேங்க் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. தேங்க்யூ. தேங்க்யூ சிவா சார்.
ரீத்து. நான் சென்னையில் இருக்கோம். நான் கிறிஸ்டலோட பிஸ்னஸும் பண்ணுறோம், நேச்சுரோபதியும் பண்ணிட்டு இருக்கோம். அது எனக்கு கிறிஸ்டலுக்கு நிறைய பீப்புள் கால் பண்ணுவாங்க. அப்போது நிறைய மிராக்குலஸ்லி நான் பிவிஹெச் ஃபாலோ பண்ணுறதுக்கு எல்லாருக்கிட்ட சொல்கிறேன். மிராக்குலஸ்லி சூப்பராக ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். எல்லாருக்கும் ஃபோர்கிவ்னஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன். ஒரு 2-3 எக்ஸாம்பிளும் சொல்கிறேன். ஒரு லேடி எனக்கு கால் பண்ணாங்க. அவரோட ஹஸ்பண்ட் ரொம்ப ட்ரிங்க் பண்ணுறாங்க. நைட்டில் 3 o'clock வரைக்கும் ட்ரிங்க் பண்ணிட்டு வருவாங்க, உணர்ந்தாங்க, மீன்ஸ் கீழே போகிறாங்க மாதிரி, டிரைவர் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப கஷ்டம். அவங்க ஒய்ஃப்க்கு அடிக்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய கஷ்டம் இருக்கும். அதுக்கு அப்புறம் அவருக்கு நான் அது ஃபோர்கிவ்னஸ் படிக்கிறதுக்கு சொன்னேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு 2 daysக்கு அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டு அவர்கிட்ட சொன்னாங்க, நான் உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன், நான் ரொம்ப ட்ரிங்க் பண்ணுறேன், நான் இனிமேல் ட்ரிங்க் பண்ண மாட்டேன், அதுக்கு நீ எனக்கு சரி பண்ணிப்போம். அதுக்கு அவருக்கு ஹஸ்பண்ட்க்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்துடுச்சு. அதுக்கே அவர் சொன்னாங்க, இன்னும் 2 days போகிறதுக்கு அப்புறம் சொன்னாங்க, நான் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகும், ஸோ நான் கேர்ள்ஸ்க்கு அட்ராக்ட் ஆகக்கூடாது, அந்த மாதிரி நீ பண்ணி போன்னு அந்த மாதிரி அவர் ஒய்ஃப் கிட்ட சொன்னாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஹஸ்பண்ட் ட்ரிங்க் பண்ணுற பர்சன் யார் வந்துட்டு நான் ட்ரிங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும், பெரிய விஷயம். அதுக்கே ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லணும், நான் ரொம்ப கேர்ள் ஃப்ரெண்ட்க்கு அட்ராக்ட் ஆகும், அதையெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதையெல்லாம் அவரே சொன்னாங்க. வித்தின் 1 week 4-5 daysக்கு உள்ளே வந்துட்டு சொன்னாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய மிராக்கிள். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ 1 month கூட ஆகலை, சூப்பராக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி இன்னொரு ரிசல்ட் வந்துச்சு. இன்னொரு லேடிக்கு ஹஸ்பண்டு ரொம்ப திட்டுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் சரியாயிடுச்சு. ஸோ நிறைய பீப்புள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்குன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன வருதுன்னா, ஃபோர்கிவ்னஸ் படிக்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் யாருக்கே தூக்கு வராதுன்னா ஃபஸ்ட்டு தூக்கு வரும். அது ஃபஸ்ட்டு நிம்மதியே கிடைக்கும். அது டெஃபினெட்லி யார் எவ்வளோ கோவில் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும், ஃபோர்கிவ்னஸ் படித்தா ஆன் த ஸ்பாட் அவருக்கு ரிசல்ட் கிடைக்கும். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸு பார்த்துட்டு இருக்கேன். கிறிஸ்டலும் ஹீலிங்கும் எல்லாம் நேச்சுரோபதி அஃப்கோர்ஸ் எல்லாம் ரிசல்ட் கொடுக்குறாங்க. பட் சூப்பர் ஃபாஸ்ட் வேணும் அதுனா ஜஸ்ட்டு ஃபோர்கிவ்னஸ் அஃபர்மேஷன் படித்தா ஆன் த ஸ்பாட் ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கோம். நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், என்னோட கிறிஸ்டல் எல்லாம் வாங்குறாங்க, கிறிஸ்டலுக்கு எல்லாம் கால் பண்ணுறாங்க. நான் கிறிஸ்டல் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன். பட் ஃபஸ்ட்டு நான் ஃபோர்கிவ்னஸ் எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன், இதை டெஃபினெட்லி படிங்க. அண்ட் ஃபஸ்ட்டு day 1லேருந்தே அவருக்கு ரிசல்ட் கிடைக்கும். எல்லாம் என்கிட்ட ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ நான் ரொம்ப பெரிய ஃபேன் பிவிஹெச்சோட. ஸோ தேங்க்ஸ் அலாட் பிவிஹெச், தேங்க்ஸ் அலாட் சிவா சார், தேங்க்ஸ் அலாட் ஆல்வேஸ் ஃபேவரேட் ஸ்ரீநிதி ஆண்டி, அண்ட் எல்லாருக்கும் தேங்க்யூ. அண்ட் நமக்கு டீச் பண்ணுறதுக்கு ஸோ தேங்க்யூ. PVH ரொம்ப நல்லா இருக்கு. நான் கிட்டத்தட்ட 1.5 years நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நினச்சது கேட்டபடி அந்த மாதிரி கிடைக்கிறது. எங்களுக்கு இதை தவிர்த்து வேறு எதுவுமே எங்களுக்கு செய்கிறதுக்கு தோன்றதில்லை. அந்த அளவுக்கு இது எங்கள் வீட்டோட ஒன்று அப்படியே ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. இதனால் எங்கள் வீட்டில் நிறைய பேர் நாங்களாம் பயனடைஞ்சிருக்கோம். சாருக்கும் உங்களுக்கு நன்றி. தேங்க்யூ. இனிமேல் சொல்லுங்கள். கிளாஸ் வரைக்கும் திருப்தியாக இருக்குது. அடுத்தது கிளாஸ் எங்கெங்கே நடக்குதுன்றதை நான் அதை அட்டன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுக்குறேன். இல்லை கொலைக்கு தான் வேணும். பேர் சிவராமன், பாண்டிச்சேரி. 2 வருஷமாக ஃபாலோ பண்ணுறோம். எப்படி இருக்குது உங்கள் டெஸ்டிமோனி? என்ன மேடம்? உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள் சார். எப்படி எதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? இதுக்கெல்லாம் என்னுடைய கொஞ்சம் பேன்கிரியஸ் ப்ராப்ளம் வந்து ஸ்பிளீன் ப்ராப்ளம், அது கொஞ்சம் யூஸ் பண்ணேன். ஸ்லீப்பிங் ப்ராப்ளம், இன்சோமனியா ப்ராப்ளம் வந்து அதுக்கு யூஸ் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் பணம்லாம் பிரச்சனை இருந்தது, கொஞ்சம் க்யூர் ஆயிடுச்சு. நல்லா இருக்குது. தேங்க்ஸ். பேர் சுகுணா, நான் பாண்டிச்சேரி. நான் ஒரு 2 yearsஆக ப்ரானா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். டைம் கிடைக்கும் போது ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கு. முன்னாடிலாம் பீரியட்ஸ் வந்து எனக்கு 3 months once தான் வரும். ஆனால் இப்போலாம் வந்து மந்த்லி வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப நான் தேங்க்ஸ் பண்ணேன். திருப்பூர்லேருந்து வரேன். எனக்கு 4 வருஷமாக கண்ணு தெரியாமல் இருந்தது. எல்லா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போய் எல்லாம் செக் பண்ணாங்க, ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு என்ன ரீசன்னு சொல்லலை, யாருமே சொல்ல மாட்டேங்கிட்டாங்க. தெரியல, இந்த வியாதிக்கு பேர் இன்னும் தெரியல, ரிசர்ச்சில் இருக்குது அப்படின்னாங்க. லாஸ்ட்டாக சென்னை சங்கரா போய் செக் பண்ணியும் அவங்களும் அப்படி தான் சொன்னாங்க. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு முன்னாடி 4 மாதத்துக்கு முன்னாடி அவர் இதில் இருக்கார். அவர் வந்து சொன்னார், ஏற்றுக்கல. அப்போ நான் அதே மாதிரி 4 வருஷமாக பீரியட் பையன் இருக்கும், மாதம் ஹெவியாக இருக்கும். அப்புறம் இந்த லாஸ்ட் மந்த் வந்து அவர் எனக்கு க்ளீனிங் பண்ணி விட்டார். அதனால் எனக்கு அந்த பீரியட் பயணிலாம் போனதுனால ஒரு நம்பிக்கை வந்தது. அப்புறம் எங்கள் அக்கா
அக்கா வீட்டுக்காரும் வந்து எங்கிட்ட ஒரு நாள் ஸ்பீச் பண்ணாங்க. சரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி 3ஆம் ஞாயிற்றுக்கிழமை விஜயா மேம் ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணேன். விஜயா மேம் எல்லாம் சொன்னாங்க. இப்போ ஃபஸ்ட்டு மன்னிப்பு அறிக்கை படிக்கிறதே ஓரளவுக்கு எங்கிட்ட மாற்றம் தெரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல கூச்சம், தலைவலி, பாரமெல்லாம் இருக்குது. மேம் அப்புறம் ஃபோனில் க்ளீனிங் பண்ணாங்க, அக்காவும் க்ளீனிங் பண்ணி விட்டாங்க. அப்புறம் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப டிப்ரெஷனாகவும் சூசைட் பண்ணுற தாட்லேயே இருந்தேன். நான் இதை படிக்க ஒரு 2-3 நாளே என்கிட்ட மார்க் ஆகிருந்துச்சு. ரொம்ப மைண்ட் ஃப்ரீ ஆகிட்டேன். ரொம்ப கண்ணை பற்றி கவலைப்படுறதே இல்லாமல் விட்டுட்டேன். ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். நான் தான் இப்படி இருக்கானான்னு என்னாலே நம்ப முடியல. அது ஒரு மிராக்கல் மாதிரி எனக்கே தோணுது. நான் தான் இப்படி இருக்கேனா அப்படிங்கிறது. இவ்வளோ சீக்கிரமே ஒரு வாரத்துக்குலாம் எனக்கு இன்னும் இவ்வளோ மாற்றம் ஆயிருக்குங்கிறது என்னாலே நம்ப முடியல. இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். எனக்கு கண்ணு பிரச்சனை இருக்குது, அதை பற்றி நினைக்க தோண மாட்டேங்குது. என் பெயர் பத்மாவதி. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு உடம்பு சரியாக இருந்தது, சரியாயிடுச்சு. எங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனை இருக்குது, அதுவும் சரியாயிடுச்சு. இப்போ சிவா சாரோட பிளஸ்ஸிங்கில் நாங்கள் எங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். நன்றி சிவா சாருக்கு. தேங்க்யூ. பேர் ரஜி. மாதவன் வந்துருக்கோம். ஒரு 5 வருஷத்துக்கு கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கோம். ஃபாலோ பண்ணுறேன். நேரில் பார்த்துட்டு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இது ஹஸ்பண்டு சார். சொல்லுங்கள் சார். 2 பேரும் ஒன்று தான் சார். சார் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் ஊர் பேர்? என்னோடய பேர் வந்து சிவபாலன். பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். இந்த PVH கிளாஸ் வந்து 2 இயர்ஸ் முன்னாடி அட்டன் பண்ணியிருக்கேன். சரியாக ஃபாலோ பண்ணல. இப்போது மறுபடியும் சாரோட கிளாஸ் வந்து அட்டன் பண்ண சான்ஸ் கிடச்சிருக்கு. இது ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. சாரோட இந்த ஹீலிங்லாம் வந்து பெயின் ரிமூவ் பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுது. இதை ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய லைஃப் நம்ம ரொம்ப நல்லா இருக்கும். நான் சென்னையில் சாரோட கிளாஸ் ஏற்கனவே ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணேன். அப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால தான் வந்து நான் வந்து ஃபஸ்ட் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த அஃபர்மேஷன்ஸ்லாம் படித்த உடனே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. அது வந்து நான் என்னோடய ஃபேமிலியிலே நான் அந்த அஃபர்மேஷன்ஸ்லாம் ஷேர் பண்ண உடனே என் ஃபேமிலி மெம்பர்ஸே நான் இன்றைக்கி பாண்டிச்சேரியில் இவரோட ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறதுக்காகவே சென்னையிலேருந்தே கிளம்பி வந்திருக்கோம். என் ஒய்ஃப் வந்து ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து என் 2 பசங்களும் வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். நாங்கள் தினமும் ஈவினிங் நைட்டு படுக்கும்போது ஃபேமிலியோடு நாங்கள் அஃபர்மேஷன் படிக்கிறோம். அஃபர்மேஷன் படிக்கிறது வந்து நிறைய சேஞ்சஸ் தெரியுது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. எங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அதனால் சாரை பார்த்து இந்த கிளாஸை நேரடியாக அவர்களோட கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கோம். தேங்க்யூ. என் பேர் இந்துமதி. நான் சென்னையிலேருந்து இதான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் முதலே இந்த கிளாஸ் அட்டன் பண்ணனால அவர் சொன்னார் இது மாதிரி ஜாயின் பண்ணி இன்றைக்கி கேட்கலாம் அப்படின்னா நாங்கள் ஃபேமிலியோடு 4 பேர் வந்தோம். அவரோட ஃப்ரெண்டையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம் இன்றைக்கி. ஸோ ஒரு 5 பேரும் இங்கே அட்டன் பண்ண வந்தோம். ஃபஸ்ட் டைம் தான் கேட்குறோம். பட் இதில் வந்து நாங்கள் அந்த அஃபர்மேஷன் நைட்டு இவர் சொல்லி நாங்கள் எல்லோரும் படிப்போம். அந்த படிக்கிறதுல கொஞ்சம் எங்களுக்கு ஃபீலிங் தெரியறதுனால சரி சார் கிளாஸ் எப்படி இருக்கும் நம்மளும் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்றனால வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து என் பேர் குமரன். கள்ளக்குறிச்சி பக்கம் மாவட்டம் தியாகதுரத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த கிளாஸ் நான் விருதுநகர், மதுரை, திருச்சி இது போன்ற இடங்களில் கிளாஸ் வந்து பயிற்சியில் கலந்துட்டுருக்கேன். பக்கத்தில் வேலூர், அருகாமையில் வேலூர் இருக்கும்போது சமீபத்தில் இப்போ ஐயா கொரோனா பிறகு வந்ததால் இந்த சமயத்தை தெரிஞ்சிக்கலாங்க. அதனால் எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேர் நாங்கள் இன்வால்வ் பண்ணியிருக்கிறோம். அதாவது எங்கள் பக்கத்தில் எங்கள் பொண்ணுங்க இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை எல்லோரும் வந்து இன்வால்வ் பண்ணி முடிஞ்சாலும் எல்லாருக்கும் சொல்லி தியாகதூரத்துலேருந்து திருச்சி வரலும் நாங்கள் ஒரு 5 பேருக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதனால் எங்களால் முடிஞ்ச இதில் பொது சேவையில் இது ஈடுபட்டுருக்கு. நன்றி. ஃபீல் பண்ணும்போது அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது. நேற்றுக்கு நாங்கள் இங்கேருந்து துருவத்திலேருந்து நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். ஃபீல் பண்ணும்போது பாண்டிச்சேரியில் இருக்காங்க அவங்களுக்கு அதன் மூலமாக ஃபீல் பண்ணும்போது சக்தி வர வச்சு சுற்றும் போது அதில் கிடைக்கும். மென்சஸ் டைமில் வயிற்று வலி இல்லைங்களா, அந்த வலிக்கு எங்கள் பாப்பா பாண்டிச்சேரியில் இருக்கோம். நாங்கள் தியாகத்துக்கு கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டரில் இருக்கோம். அங்கேருந்து செய்யும்போது அவங்களுக்கு வந்து மாற்றங்கள் ஒரு 15 நிமிஷம் நாங்கள் குறையாமல் செய்வோம். செய்யறதுள்ள பலன் அவங்களுக்கு கிடைக்கும். உடனே ஃபோன் பண்ணி கேட்கும்போது வலி இல்லைன்னு சொல்கிறாங்க, தெளிவுபடுத்திக்கிறோம். அதனால் காரணத்தால் அவங்க வந்து நாங்கள் சொன்னால் நம்ம உடனே நீங்கள் ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்து அவங்க வந்து அழைச்சிட்டு போனோம். அவங்க வந்து கலந்துட்டாங்க. அவர் ஒரு
விபத்தில் கொஞ்சம் விபத்தால் உட்கார முடியல அதிகமாக. அதனால் அவர் இப்படி கிளம்பிட்டார். அவர்கிட்ட ஏழு காட்டலான்னு வந்தோம். அப்புறம் அவர் அந்தளவுக்கு பொறுமை இல்லை. அதனால் சரி நீங்கள் வீடு கிளம்பி சொல்லிட்டு வந்தார். அந்த மாதிரி வயிற்றுல கவர்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால தான் கூப்பிட்டு வரேன். நன்றி. என்னோட பேர் ஷர்மிளா. நான் இந்த PVHல வந்து லாஸ்ட் 1 இயராக இருக்கேன். எனக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடி தலைவலிலாம் அதிகமாக வரும். எனக்கு 5 டேஸ்க்கு முன்னாடியே தலைவலி அது ரொம்ப ஜாஸ்தியாக வந்துடும். இப்போது இங்கே PVH ஜாயின் பண்ணதுக்கப்புறமா தலைவலி ரொம்ப குறைஞ்சிருக்கு. என்னால் பொறுத்துக்கக்கூடிய அளவுக்கு தலைவலி இருக்குது. பட் ஃபுல்லாக க்யூர் ஆகிக்கிட்டே வருது. அண்ட் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. என்னால் சின்ன சின்ன வலியை கூட என்னால் வந்து ஈஸியாக குணப்படுத்தி நானே என்னால் என்னை குணப்படுத்திக்க முடியுது. மற்றவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ண முடியுது. ரொம்ப தேங்க்யூ ஃபார் PVH. நான் செகண்ட் காஜி. நான் வந்து திருப்பூரில் இருக்கேன். எங்கள் பாட்டி வேலைக்கு போனங்காட்டி PVHங்கிறது தெரிய வந்தது. அதனால் கிடச்சிது. நான் வந்து இப்போ இந்த PVH ஃபாலோ பண்ணங்காட்டி எனக்கு வந்து படிப்பும் நல்லா வந்துச்சு. இந்த பேட்ச் போட்டு என்ன ஆச்சு உனக்கு? இந்த பேட்ச் போட்டு இது கை வலியெல்லாம் போச்சு. எப்படி செய்வேன்? டெய்லி என்ன செய்வேன்? டெய்லி சத்திக்கோல் வச்சு சுற்றிக்கிட்டு பேக்குக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போவேன். அஃபர்மேஷன் படிப்பியா? அஃபர்மேஷன் டெய்லியும் படிச்சிருவேன். வெரி குட். PVH பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சாரோட ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருந்தது. தேங்க்யூ. என்னோட நேம் ரவிசங்கர். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் கொஞ்சம் கெட்டியாக என்னோட நேம் ரவிசங்கர். நான் சென்னையிலேருந்து வரேன். லாஸ்ட்டு 1 இயராக நான் PVH ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். எனக்கு முன்னாடி ஹெட்டேக் இருக்கும். அந்த ஹெட்டேக் வந்து இப்போது எனக்கு இல்லை, ஹெட்டேக் வரதில்லை. ஃப்ரீக்வெண்ட்டாக வர ஹெட்டேக் வரதில்லை எனக்கு. ஸோ எனக்கு அது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது எனக்கு. ப்ராஸ்பெக்டி அதை பற்றி பணம் எல்லாம் நிற்கிதா? அப்படி சரி, பணம் எல்லாம் நிற்கிதாங்கிறேன். பணம் வந்து நிற்கிதா? அதெல்லாம் பரவாயில்லையா? இல்லை, அந்த மாதிரி நான் எதுவும் பண்ணல. பணம் வர்றது சொல்கிறாங்க. நீ சொன்னீங்க அது வரேன். நான் லாஸ்ட் 1 இயராக PVH ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அடிக்கடி தலைவலி வரும். பயங்கரமாக ரொம்ப தவிர்க்க முடியாத தலைவலியாக இருக்கும். ஸோ இப்போ எனக்கு அந்த தலைவலி வர்றதில்லை எனக்கு. ஸோ நல்லா பெட்டராக இருக்குது. எனக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியுது என்னால். ஸோ நான் ஃபேமிலியில் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறோம் PVH. தேங்க்யூ. அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் சீனிவாசன், திருப்பூர். நான் பிராணா மைனர் கிளினிக்கு கடந்த 4-5 வருஷமாக வந்துட்டுருக்குறேங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்குது. பண வரவுலையும் சரிங்க, என்னுடைய உணவு ரீதியாக சரி, என்னோடய மன ரீதியாக சரி, பல வகையில் எனக்கு பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது. அதனால் இதெல்லாம் நம்மளுக்கு அற்புதமான இந்த படைப்பை உருவாக்கி கொடுத்த சிவா சாருக்கு நன்றி நன்றி நன்றி. ஓகே, சிவா சாருக்கு நன்றி. அனைத்து டீச்சர்ஸுக்கு நன்றி. சில பேர் அங்கே போய் என்ன பண்ணினீங்கன்னு கேட்டாங்க. கோடீஸ்வரன் ஆகிட்டியான்னு கேட்டாங்க. அதுக்கு மேலே ஓகே, தேங்க்யூ. சாந்தி. நிறைய மனக்குழப்பங்களோட வந்தோம். கொஞ்சம் தெளிவாக இருக்குது. இன்னும் மேலும் முழுமையாக அதில் கற்றுக்கணும்னு ஈடுபடுறோம். ஓகே, தேங்க்யூ. 2 பேரும் சொல்லுங்கள் தனித்தனியாக. திருப்பூர்லேருந்து வரோம். ரொம்ப டிப்ரெஷனில் வரும். சாரை பார்த்து எல்லாம் பேசுகிறாங்க. எப்படி இருந்தீங்க? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? ரொம்ப டிப்ரெஷனாக ஒரு சூசைட் பண்ணுற தாட்லேயே இருந்தோம். இப்போ ரொம்ப ஃப்ரீயாக என் மைண்ட் ரொம்ப ரிலீஃபாக ஃபீல் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, இப்போ சொல்லுங்கள். ஹாய், அருண். என் பேர் அருண். லாஸ்ட் டைம் டேண்ட்ரஃப்காக வந்திருந்தேன். இப்போ வந்து ஹேர் க்ரோத்துக்காக வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் நல்ல டெஸ்டிமோனியல் கொடுக்குறேன் ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. பேர்? என் பேர் அருண். நான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து PVH வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தர் மூலமாக தான் நான் வந்திருக்கேன். எனக்கு PVHக்குள்ள வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய டேண்ட்ரஃப், தென் ஹேர் க்ரோத், தென் அதுக்கப்புறம் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துலேருந்து டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வந்தது. தென் அது போக என்னோடய பிஸ்னஸ் இது எல்லாமே வந்து எனக்கு நல்ல க்ரோத் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே PVH மூலமாக தான் நடந்துச்சு. ஸோ தேங்க்ஸ் டு PVH. தேங்க்ஸ் டு சிவா சார். கொழுந்தனார் பொண்ணு வந்து 2.25 வருஷம் ஆச்சு. வந்து அம்மா அப்பான்னு கூட பேச்சு வராமல் இருந்துச்சு. ஆனால் வந்து பிளஸ்ஸிங்கில் அஃபர்மேஷன் வாண்டு கேலண்டர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து 2 டைம் பிளஸ்ஸிங்கில் உட்கார வச்சு சக்கராஸ் எல்லாம் ஹீல் பண்ணதுக்கப்புறம் 9 நாள் அந்த பொண்ணுக்கு வந்து எல்லா பேச்சுமே வர்றக்க ஆரம்பிச்சிச்சு.
இப்போ நல்லா பேசுகிறான். நல்லா பேசுகிறேன். வெரி தேங்க்ஸ் சொல்லு. தேங்க்ஸ் சொல்லு. பேசணும் சார். இப்படின்னு சொன்னால் கண்டினியூ பண்ணக்கூடாது. Myself Damodaran, met sir 4 years back in Bangalore. I was alone, I was not married, and I was not having job also. So when I spoke to sir, told it's a self-block, and also I had my white magic. Post is consultation with me, right? I got married. Right now I have one baby also. Oh. I have baby also. I just came to Pondicherry to say thank you to sir. Okay. Thank you. அவர் பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் மேனேஜர் இருக்காங்க. அவருக்கே ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க பேங்க்கில். அந்த பொண்ணு கேர்ள். ஸோ கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி இல்லை, ஆனால் கேர்ள் இருக்கிற ஃப்ரெண்ட். ஸோ எல்லாருக்கும் ஜெல்லஸ் மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கே கதை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா யாரும் அவர்கிட்ட பேசல மாதிரி 3 வீக்ஸ் ஆயிடுச்சு. பேங்க்கில் டெய்லி பாவம் போகிறாங்க, வேலை பண்ணுறாங்க, ஆனால் யாரும் அவர்கிட்ட பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் எனக்கு கால் பண்ணாங்க, ரிலேஷன் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம். ஐயோ நான் சொன்னேன் இதுக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை எனக்கு தெரியும். ஸோ சரி அப்புறம் அவர் சொன்னாங்க 3 வீக்ஸ் ஆயிடுச்சு, பேங்க்கில் யாரும் பேசல, நாங்கள் சேவ் பண்ணுறோம், வேலை பண்ணுறோம், கஷ்டம் இப்படி எல்லாம். அப்புறம் நான் சொன்னேன் ஐயோ இது ரொம்ப கிரிட்டிக்கல், ஏன்னா 1 month மாதிரி ஆயிடுச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன் சரி அஃபர்மேஷன் படிங்க, சம்திங் வில் ஹேப்பன், ஏன்னா சரியாகும்னு எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல எவ்வளோ சரியாகும். நான் சொன்னேன் நீங்கள் படிச்சுட்டே இருங்க, மார்னிங் 3 times, ஆஃப்டர்நூன் 3 times, ஈவினிங் 3 times, அவ்வளோ படிங்க, எல்லாருக்கிட்ட படிங்க, எவ்வளோ பீப்பிள் இருக்காங்க பேங்க்கில் ஒரு பேர் சொல்லி படிங்க. இவ்வளோ எல்லாம் சொன்னேன். காலையில் படிங்க, ஆஃப்டர்நூன் கூட படிங்க, ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் இவ்வளோ எல்லாம் சொன்னேன். 1 month கூட அவங்க கூட படிங்க, டெஃபினெட்லி ரிசல்ட் கிடைக்கும்னு. அதுக்கு அப்புறம் 1 monthல அட்லீஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும், சம்திங் ஹேப்பன் இவ்வளோ சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் அவர் படித்தாங்க. நெக்ஸ்ட் டே எனக்கு சொன்னாங்க ரிசல்ட் கல் ஆயிடுச்சு பெரிய அப்படின்னு. நான் சொன்னேன் என்ன ஆயிடுச்சு, எல்லாம் பேசணும் சார். ஆமாம் எல்லாம் பேசணும். ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் ஒரு வாட்டி தான் படித்தேன். 3 times ஒன்றும் படிக்கல, 3 times ஒன்றுமே படிக்கல, ஒரே ஒரு வாட்டி தான் எல்லாருக்கும் படித்தேன். அப்புறம் என்னோட உடம்பு சரியில்லை, நான் ரொம்ப படிக்க முடியல. நான் ஜஸ்ட் பேங்க்கில் போனேன். ஃபஸ்ட்டு வாட்ச்மேன் பார்த்தாங்க, உடம்பு எப்படி இருக்கு, எல்லாம் சரியாயிடுச்சா, இப்படி எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேங்க் உள்ளே போனாங்க, எல்லாம் அப்படியே பேசணும் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. எப்படி பேசணும் ஸ்டார்ட் ஆகிட்டாங்கன்னா 21 days கரெக்டாக 3 weeks வரைக்கும் ஒன்றுமே இல்லை மாதிரி, எல்லாம் முன்னாடி எப்படி போயிட்டு இருக்கு அந்த மாதிரி. உடனே ஜஸ்ட் பேங்க் உள்ள போனாங்க, எல்லாம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசணும் ஸ்டார்ட் பண்ணாங்க. மத்தியானம் எல்லாம் லஞ்சு சேர்த்துக்காங்க, சாப்பிட்டாங்க, எல்லாம் சரியாயிடுச்சு. அது ரொம்ப பவர்ஃபுல் டெக்னிக், சூப்பராக ரிசல்ட் பண்ணுவோம். தேங்க்யூ. முன்னாடி யாராவது என்ன ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களோ, அது ஏதாவது ஒரு சண்டை பண்ணாங்களோ, நான் ரொம்ப ஃபீல் ஆகி அழுது அவங்க நம்மளுக்கு பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஸோ நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்க, அவங்களுக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் அப்படின்னு கூட ஒரு இப்போ வந்து இந்த மணி படிக்க இதெல்லாம் படிக்க என்ன ஆகுதுன்னா, இப்போ யாராவது மேலே ஒரு கோபம் வந்தாலும் நான் மன்னிப்பு மறந்து விட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு வாசகம் வந்து உடனே எனக்குள்ள என்ன மாற்றம் வந்திருக்கு பிவிஹெச்குள்ளே வந்த பின்னாடி? அதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு, ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு, பெண்கள் படிக்க இன்னும் எமோஷனல் போயிருக்கு, எனக்குள்ள தைரியம் வருது, எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு. ஓகே தேங்க்யூ. தேங்க்யூ பிவிஹெச், தேங்க்யூ. நான் ஸ்கூலுக்கு நான் 1 இயராக பிவிஹெச்சில் இருக்கேன். நான் அந்த ஸ்கூலில் வந்து திட்டு வாங்காத மிஸ்ஸே இல்லை. பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், டியூஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் திட்டு வாங்கிட்டே தான் இருக்கேன். என்னோட சயின்ஸ் மிஸ் கிட்ட நான் எப்பவுமே ரெகுலராக திட்டு வாங்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த மிஸ்ஸுக்கும் எனக்கும் ஆகவே ஆகாது. அந்த மிஸ் என்னை ரொம்பவே திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்புறம் அஃபர்மேஷனில் அவங்க பேர்லாம் போட்டு படிக்கும்போது அந்த மிஸ் ஒரு 1 வீக்கில் டோட்டலாக நார்மலாக என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து நான் அந்த அஃபர்மேஷனை வந்து அப்பப்போ யாராவது என்னை இப்படி திட்டினாவோ இல்லை அப்போ வந்து நான் அதை எடுத்து படிக்க சொன்னால் எனக்கு கொஞ்சம் அவங்க கிளியர் ஆகிடுவாங்க. அதுவும் இல்லாமல் வாண்டை டெய்லியும் ஆர்ஆர் பண்ண சொன்னாங்க. எல்லாம் நீட்டாக இருக்கும். அதாவது வெளியே போனால் எனக்கு முதல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன். மைண்டு ரொம்ப இதாகவே இருக்கும், குழப்பமாகவே இருக்கும். இதே இந்த ஆர்ஆர் பண்ணோம்னா அது ஃபுல்லாக கிளியர்னஸாக இருக்கும். அதாவது மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். தேங்க்யூ. Siva, thank you for this. எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணுறேன்?
வருஷமாக சென்னையில் பார்த்தவங்க நல்லா அந்த கிளாஸ் பார்க்கறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்குது. யூஸ் பண்ணிக்கிறீங்களா வாண்டை? யூஸ் பண்ணிக்கிறேன். எதுக்கு? நல்லா குடும்பம் நல்லா இருக்குது, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன வழியெல்லாம் ஹீல் பண்ணீங்க? அது ஒன்றும் நான் பண்ணது கிடையாது எதுவும். ஆனால் அஃபர்மேஷன் மட்டும் படிச்சுக்கிறீங்களா? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் எதுவும் நான் பண்ணது ஆரோக்கியமாக தான் இருக்குது.